Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். நான் இந்த வீடியோவில் 9 பர்சனாலிட்டி டைப்பும் அவங்க எப்படி மணியை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நம்மளோட பர்சனாலிட்டிக்கும் நம்மளோட ஸ்பெண்டிங் நேச்சருக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது, அதாவது நம்மளோட குணத்துக்கும் நம்ம மணியை செலவு பண்ணுறதுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட ஃபீலிங்ஸ் எமோஷன் மூலிமா நம்ம எப்படி மணியை செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மூலிமா நம்ம இப்போ இருக்க பிஹேவியர் மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் நம்மளோட ஃபினான்ஸை நம்மளால் பெட்டராக பிளான் பண்ண முடியும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட பர்சனாலிட்டி டைப் என்ன அப்படிங்கிறதே எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் அதுக்கப்புறம் பெர்ஃபெக்ஷனிஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பட்ஜெட் பத்மநாபனாக இருக்க தான் வாய்ப்பு அதிகம். இவங்க பட்ஜெட் போடுறதுல செம்ம கில்லாடி. எப்படி பட்ஜெட் போடுவாங்கன்னா, இப்போ ஒரு 1000 ரூபா ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அந்த 1000 ரூபாவை எப்போ செலவு பண்ணால் எப்படி செலவு பண்ணால் அதுல இருந்து எவ்வளோ மிச்சம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போவாங்க. அந்த அளவுக்கு இவங்க பட்ஜெட் போடுறதுல செம்ம கில்லாடி. இப்படி இருக்கவங்கள இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட நீங்கள் ஆஃபீஸில் இருக்க ஃபினான்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் ஃபேமிலின்னு வரும்போது சில விஷயத்த இவங்க விட்டு கொடுத்துருவாங்க. முக்கியமான சில விஷயத்த கோட்டை விட்டுருவாங்க. மற்றவங்க ஃபீலிங்ஸ்க்கு இடம் கொடுக்காம சில விஷயத்த கோட்டை விட்டுருவாங்க. இப்படி இருக்கவங்களுக்கு என்னோட சின்ன அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் பட்ஜெட் போடும் போதே சில எமோஷனுக்காக சில திங்ஸை அவங்க பட்ஜெட்டில் இன்க்ளூட் பண்ணுங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு சில விஷயம்லாம் பிடிக்காமே இருக்கலாம், உங்களுக்கு சில விஷயம் தேவைப்படாமே இருக்கலாம். பட் ஆனால் உங்கள் கூட இருக்கவங்களுக்கு அது கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வெளியே கூட்டிகிட்டு போகிறது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி வெக்கேஷன் கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி சில திங்ஸ் உங்க பட்ஜெட்குள்ள இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. மனசு திறந்ததுக்கு காசும் கொடுங்க. பர்சனாலிட்டி டைப் 2 எம்ஜிஆருக்கு மூத்த மகன். எப்படின்னா கிவர். இவங்க எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட இருக்கா இல்லையான்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. இப்போ யாராவது வந்து கஷ்டம்னு கேட்கறதுக்கு முன்னாடியே எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி டைப் ஆளுங்களா தான் இருப்பாங்க இவங்க. இவங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்குன்னா, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க, ரொம்ப அட்ஜஸ்டபிளாக இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அவசியமே கிடையாது. பட் ஆனால் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. அதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இவங்க சீக்கிரமாக ஏமாந்துருவாங்க. இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் கெட்டது கிடையாது, உங்களை சுற்றி இருக்கவங்களும் உங்களை சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்களே தவிர அவங்க வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எதையுமே செய்ய மாட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ஜப்பானில் ஒரு ப்ராவர்ப் இருக்கு. மீனை பிடிக்க கற்றுக் கொடுங்க, அதை பிடிச்சு சாப்பிட கற்றுக் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராவர்ப் இருக்கு. அதனால அடுத்தவங்களோட வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுங்க. நீங்க ஒரு விஷயத்தை கொடுத்து அவங்களை கெடுத்துறாதீங்க. உங்களுக்கு என்னோட சின்ன அட்வைஸ் என்னன்னா, ஒரு திங்ஸை கொடுக்குறீங்க, ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்க ஒரு திங்ஸை கொடுக்குறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நல்லா எவாலுவேட் பண்ணிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. டக்குன்னு எடுத்து கொடுக்காதீங்க. பெஸ்ட் பாசிவ் இன்கம் பேஸ்க்கு நம்ம சேனல் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இங்கே இருக்கு, அதை செக் பண்ணுங்க. பர்சனாலிட்டி நம்பர் 3 கோல் ஓரியன்டட் அண்ட் அடாப்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக ஒரு ஸ்டேட்டஸ் ஸ்பெண்டராக தான் இருப்பீங்க. என்னோட லெவலை தாண்டி செலவு பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு இது தெரியணும் அப்படிங்கிறதுக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ மிடில் கிளாஸ் ஆளுங்க தான் இதில் அதிகமாக இருப்பாங்க. இப்போ வந்து உங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒரு நல்ல ஸ்கூலில் அவங்க குழந்தைய போய் சேர்த்தாங்கன்னா அந்த இடத்துல எஜுகேஷன் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கூட யோசிக்க மாட்டீங்க. ஃபீஸ் அதிகமாக இருக்குது, இங்கே நான் சேர்த்தேன்னா வெளியே சொல்லும் போது இது எனக்கு பெருமையாக இருக்கும். ஸ்டேட்டஸ்க்காக செலவு பண்ணுறது, அது தேவையா இல்லையா அப்படின்னு யோசிக்காம ஒரு வீட்டில் வந்து ஒரு 4 டிவி வாங்கி வச்சுக்கிறது, ஒரு காரே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அந்த இடத்துல இன்னொரு காரை வாங்கி வச்சுக்கிறது நம்ம ஸ்டேட்டஸை காமிக்கிறதுக்கு. ஸோ இது எப்பயுமே நமக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். ஏன்னா நம்மளை விட ஒருத்தங்க நமக்கு மேலே இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகவே மாட்டீங்க. ஸ்டேட்டஸ் ஸ்பெண்டருக்கு என்னோட சின்ன சஜஷன் என்னன்னா, உங்களோட இன்கம்மை ட்ராக் பண்ணுங்க. இப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது, கையில் இருக்க காசு கரைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ உங்கள் இன்கம்மை ட்ராக் பண்ணுங்க, எழுதி வைங்க, இல்லாட்டா எக்ஸல் ஷீட்டில் டைப் பண்ணி வைங்க. எவ்வளவோ ஆப்ஸ் வந்துருச்சு, அதை யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, ஒரு சேவிங் கோல் வச்சுக்கோங்க. மந்த்லி இவ்வளோ காசு நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேவிங்ஸ் கோல்ஸ் வச்சுக்கோங்க. எல்லா காசுமாவது தண்டமாக செலவாகாமல் கொஞ்சமாவது மிச்சமாகும். பர்சனாலிட்டி டைப் நம்பர் 4 இதோட சத்தம் ரொம்ப வருதா?
உங்களோட பர்சனாலிட்டி டைப் எக்ஸ்பிரசிவ் அதுக்கப்புறம் ஒரிஜினலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எமோஷனல் ஸ்பெண்டராக இருக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த டைப்பில் இருக்கவங்க எப்போ பாரு எதையோ தொலைச்ச மாதிரியே இருப்பாங்க. அதே மாதிரி அதிகமாக எமோஷனல் ரிலேட்டடாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எப்படியாவது டைட்டாக கிரிப்பாக ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது எல்லாத்தையும் செய்வாங்க. அதிகமாக வந்துட்டு வெக்கேஷன் போவாங்க, அதிகமாக டின்னர் கூட்டிகிட்டு போவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட மூவிஸ் போவாங்க, எல்லாத்துக்கும் இவங்களே தான் செலவு பண்ணுவாங்க. அதாவது அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைப் ஆளுங்களாக தான் இவங்க இருப்பாங்க. இப்படி இருக்கவங்க வாழ்க்கையில் நிறைய ஏமாறுவாங்க, நிறைய பேர்த்தால ஏமாற்றப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கையில் ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவாங்க. ஏமாறுறத வேற ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. இந்த டைப் ஆளுங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னன்னா, ஃப்ரீயாக ஏதாவது கிடைக்குமா பாருங்கள். உங்கள் எமோஷனலை காமிக்கிறதுக்கு ஃப்ரீயாக ஏதாவது கிடைக்குமான்னு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் நிறைய செலவு பண்ணாமல் எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ட்ராயிங் கிளாஸ் போங்க, சீப்பாக எங்கே செலவு பண்ண முடியுமோ அந்த மாதிரி இடத்துக்கு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு அட்வைஸ் என்னென்னா, நிறைய செலவு பண்ணாதான் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நீங்கள் நினைச்சாலும் எப்படி காசை கம்மியாக செலவு பண்ணலான்னு பார்த்துட்டு ஒரு மந்த்லி உங்களுக்கும் முன்னாடி சொன்னவங்களுக்கு சொன்ன மாதிரியே தான் மந்த்லி ஏதாவது ஒரு சேவிங்ஸில் போட்டு உங்கள் காசை கொஞ்சம் மிச்சப்படுத்தி வச்சுக்கோங்க. நம்பர் 5, உங்களோட பர்சனாலிட்டி டைப் ஐசோலேட்டட் அதுக்கப்புறம் ரொம்ப அனலிட்டிக்கலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டீல் சீக்கராக இருக்கிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. இது எப்படின்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எமோஷ்னல் சீக்கர். அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட். எது ஃப்ரீயாக கிடைக்குது, எங்கே காசே செலவு பண்ணாமல் இருக்கலாம் அந்த மாதிரி நினைக்கிறவங்க, எல்லாமே ஃப்ரீன்னு அப்படின்னு சொல்லி தேடி ஓடிக்கிட்டே இருக்கவங்க, காசை செலவே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இவங்க அவங்களோட ஹாப்பினஸ்க்காக ₹1 கூட செலவு பண்ண மாட்டாங்கங்க. சரி, நீங்கள் தான் அப்படி இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களோட லவ்வர் ஏதாவது நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுவீங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலி அவங்களுக்கோசரமாவது கொஞ்சமாவது செலவு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படாமையே இருக்கலாம், ஆனால் அது அவங்களுக்கும் தேவைப்படாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்காக கொஞ்சமாவது செலவு பண்ணுங்க. டைப் நம்பர் 6, உங்களோட பர்சனாலிட்டி டைப் ரெஸ்பான்சிபிள் அதுக்கப்புறம் ஹார்ட் ஒர்க்கிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சேவராக இருப்பீங்க. காரணம் என்னன்னா, ரெஸ்பான்சிபிள் உங்கள் மேலே திணிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படியே சொல்லிட்டே வாழ்கிறவங்களா இருப்பீங்க. அதிகமாக உழைப்பீங்க, காசை செலவே பண்ண மாட்டீங்க. எப்படின்னா, இன்னைக்கு நான் இதுக்காக செலவு பண்ணிட்டேன்னா நாளைக்கு இல்லாட்டா இன்னும் 5 வருஷம் கழிச்சு எனக்கு காசு இல்லாமல் போயிடுமோ, இதுக்கு நான் செலவு பண்ணிட்டேன்னா அதுக்கு காசு இல்லாமல் போயிடுமோ அப்படி சொல்லி யோசிச்சு காசை செலவே பண்ண மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. இப்படி இருக்கவங்க எங்கே போய் நம்ம காசை போட்டால் நமக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் வரும், எங்கே அதிகமாக நம்ம போயிட்டு போடலாம் அப்படி சொல்லி யோசிச்சு எங்கே அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வருதோ அங்கே போய் உங்கள் காசை போட்டு ஏமாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, உங்களோட பர்சனாலிட்டி டைப்பே ரெஸ்பான்சிபிள். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிள் உங்கள் மேலே திணிக்கப்பட்டிருக்கு. அதை நம்மளால நிறைவேற்ற முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பயத்தை நீங்கள் ஓவர் கம் பண்ணுங்க. அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணிங்கனாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அது மாதிரி ஒரே இடத்துல அவங்க மொத்த பணத்தையும் போடாமல் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. நம்பர் 7, இவங்க இம்பல்சிவ் ஸ்பெண்டர்னு சொல்லலாம். இவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அதே மாதிரி ஸ்பான்டேனியஸாக கொடுத்துட்டே இருப்பாங்க அட்வைஸை. எதாக இருந்தாலும் ஸ்பான்டேனியஸாக முடிவெடுத்துருவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க, டக்குன்னு முடிவெடுப்பாங்க அவங்க வாழ்க்கையில். அதே மாதிரி இந்த டைப் ஆளுங்க சீக்கிரமாக போர் அடிச்சிடும் அவங்களுக்கு. அதாவது இவங்க டைப் 3 நான் சொன்னேன் இல்லையா, ஸ்டேட்டஸ் பார்த்து செலவு பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி தான். பட் ஆனால் இவங்களுக்கு என்ன, ஹானஸ்ட்டாக ஒரு விஷயம் சீக்கிரமாக போர் அடிச்சிடும். அது பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம். சில பேர் நிறைய காசு போட்டு இப்போ ஒரு 10 lakhs கார் ஓட்டிட்டு இருப்பாங்க, ஆனால் அது அவங்களுக்கு போர் அடிச்சிடும். அதை வித்துட்டு 3 lakhs கூட ஒரு காரை வாங்கி ஓட்டுவாங்க. அவங்களுக்கு அட்வென்ச்சரஸாக இருக்க ரொம்ப பிடிக்கும். சில நியூ திங்ஸை அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருக்கணும், புது திங்ஸை யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்க புது விஷயத்தை தேடி ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கும் என்னோட அட்வைஸ் என்னன்னா, நான் ஸ்டேட்டஸ் ஸ்பெண்டருக்கு கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் ஃபிக்ஸ்டாக ஒரு மந்த்லி கோல்ஸ் வச்சுக்கோங்க. சேவிங் கோல்ஸ் வச்சுட்டு ஃபிக்ஸ்டாக ஒரு காசை அந்த சேவிங் கோல்ஸில் போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நாளைக்குன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போது உங்ககிட்ட கொஞ்சமாச்சும் காசு இருக்கும். மிச்சத்தை உங்களோட அட்வென்ச்சரஸ்க்கு நீங்கள் செலவு பண்ணலாம், புது திங்ஸ் வாங்கலாம். மிச்ச காசை நீங்கள் அந்த மாதிரி செலவு பண்ணலாம். நம்பர் 8, இவங்க பர்சனாலிட்டி டைப் எப்படி இருக்கும்னா, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, அதே மாதிரி ப்ரொடக்டிவாக இருப்பாங்க. இவங்களோட சேவிங் டைப் அதாவது ஸ்பெண்டிங் டைப் எப்படி இருக்கும்னா, இவங்க ஒரு ஸ்டாக் பைலர். எப்படி சொல்கிறதுனா, தேவைக்கு அதிகமாக வாங்கி குமிச்சிக்கிறது. ஒரு பொருள் இருக்க வேண்டிய இடத்துல 4-5 பொருளை வாங்கி குமிச்சிக்கிட்டே இருக்கிறது. அடுத்தவங்களுக்கு தேவையா இல்லையா அப்படிலாம் யோசிக்கிறது இல்லை, அவங்களுக்கு வேணுங்கிறதுனால வாங்கி குமிச்சிக்கிறது.
இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த கொரோனா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து லாக்டவுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சண்டே மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாக்டவுன் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க சூப்பர் மார்க்கெட் போய் அவ்வளோதான் லாக்டவுன் சொல்லிட்டாங்க, இனிமேல் கடைலாம் திறக்கவே மாட்டாங்க, நமக்கு எந்த பொருளும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு 20,000 ரூபாய்க்கு மல்லிகை பொருள் தேவையா தேவையில்லையான்னு யோசிக்காம சூப்பர் மார்க்கெட்ல இருக்க எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்தவங்களுக்கு தேவைன்னு ஒரு பொருளை கூட விட்டு வைக்காம. உங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னன்னா, இப்போ உங்களால ஒரு பொருள் இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு நீங்க பயந்து தானே எல்லா பொருளையும் வாங்கி குமிச்சுக்கிறீங்க. தெரிஞ்சே ஒரு பொருள் இல்லாம இருக்க பாருங்க. இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட கேட்க பழகி பாருங்க. அதே மாதிரி அப்படி இருந்தீங்கன்னா ஒரு 2-3 வாட்டி அதே மாதிரி ஆச்சுன்னா உங்களால அந்த பொருள் இல்லாம உங்களால பழகிக்க முடியும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கு, அதிகமா இருக்குன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழகுங்க. பர்சனாலிட்டி நம்பர் 9. இவங்க வந்து ஒரு பீஸ் மேக்கரா இருப்பாங்கங்க. இவங்க இப்படி இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எல்லாத்துக்கும் எஸ் சொல்லுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அடுத்தவங்களை ஹாப்பி பண்றதுக்காக அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க கூட பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாத்தையும் செய்வாங்க. அதே மாதிரி இப்போ அவங்க எல்லாத்துக்கும் செஞ்சுட்டாங்களா, அது அவங்களுக்கு பிடிக்கல, அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுமா, அவங்களோட காசு எல்லாத்தையும் சாப்பாடு, சினிமா, ஊர் சுத்துறது, ட்ரிங்க்ஸ் அப்படி சொல்லிட்டு அப்படி செலவு பண்ணுவாங்க. இவங்களுக்கு என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, நோ சொல்லி பழகுங்க. நோ சொல்லி பழகிறது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களால முடிஞ்சா மட்டும் அந்த விஷயத்தை செய்யுங்க. முடியலன்னா நோ சொல்லி அந்த விஷயத்துல இருந்து உங்களை நீங்களே விலக்கிக்கோங்க. எல்லாருக்குள்ளேயும் எல்லா பர்சனாலிட்டி டைப் இருக்கும். பட் ஏதாவது ஒரு பர்சனாலிட்டி உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பர்சனாலிட்டி டைப் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் எப்படி ஸ்பெண்டிங் பிஹேவியர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமா அவங்க ஃபினான்ஷியலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அவங்க ஸ்பெண்டிங் பிஹேவியரை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Revati.